हाई स्टूडेंट्स सो नम्बर इनकी पाकपोर लेसन पाती इन्वेस्ट ट्रिग्नोमेट्री सो इत वो इन्वेस्ट ट्रिग्नोमेट्री लेसन वो ट्वेल्थ पर्सन सो ट्वेल्थ पर्सन सेकंड लेसन नम्बर स्टार्ट पड़पुर इन्वेस्ट ट्रिग्नोमेट्री सो इन्वेस्ट ट्रिग्नोमेट्रीन सर अद्क मना ट्रिग्नोमेट्री रेशियो नम्बर पड़चर सैन टीटा कास टीटा टैन टीटा कोसेकेंट टीटा सीकेंट टीटा का टीटा अंतमी पड़चर अदमारी इन्वेस्ट ट्रिग्नोमेट्री रेशियो सो अना अब पारें साइन इन्वर्स ऑफ एक्स एपी रीड पड़ोना साइन इन्वर्स ऑफ एक्स कॉस इन्वर्स ऑफ एक्स टैन इन्वर्स ऑफ एक्स कॉट इन्वर्स ऑफ एक्स कोसेकेंट इन्वर्स ऑफ एक्स सीकेंट इन्वर्स ऑफ एक्स इत इन्वर्स ट्रिग्नोमेट्रिक रेशियो सो इत वो पवर कंसिडर पड़कू इधर फिक्स्ड फंक्शन इत पवर फिक्स्ड फंक्शन ओके इतना सैन पवर मैनस्न आफ एक्सा रीड पड़कू सैन इन्वर्स आफ एक्स इतनी जॉन पड़ फन इप्ली नम्बर सैन टीटा नम्बर एस तनिया ई तनिया एन तनिया प्रिचलोमा अभी पड़मो नाम पड़ो सो सैन टीटा अदार सैन इन्वर्स आफ एक्स कॉस इन्वर्स आफ एक्स टैन इन्वर्स आफ एक्स सो अब सर इन्वेस्ट ट्रिग्नोमेट्री टापिक सो रेसियोना सर नम्बर ट्रिग्नोमेट्री नम्बर सैन थर्टी सैन फार्टि फै सैन एटी पड़ो अदार इन्वेस्ट ट्रिग्नोमेट्रीना सो अद कवनी सैन इन्वर्स आफ एक्स सैन इन्वर्स आफ एक्स एपी एल मुड़ा सैन एक्स होल पवर माइनस वन इप्ली एलकूड़ा सो नाटिकल पड़ा फिक्स्ड फंक्शन रीड पड़े सैन इन्वर्स आफ एक्स ट्रिग्नोमेट्री नम्बर पड़ीपो सैन स्क्वायर टीटा नाम एपी सैन टीटा द होल स्क्वायर पटर सैन स्क्वायर टीटा सैन टीटा द होल स्क्वायर पटर अदमारी पवर दिस इज ए फंक्शन ओके इन्वर्स फंक्शन सैन इन्वर्स फंक्शन कॉस इन्वर्स टैन इन्वर्स फंक्शन सो अब पाकल सो अद इन्वर्स नमुकेमना इन्वेस्ट ट्रिग्नोमेट्रीना फर्स्ट नहीं टेन्त लवन पड़ते टेबल तरीन वेरी वेरी इंपार्ट टेबल रोम रोम इंपार्ट टेबल उतना सो इत टेबल टीटा टीटा इंतजार जीरो डिग्री थर्टी डिग्री थर्टी डिग्री वो रेडियन एपी एलना पाई बाय सिक्स ओके जीरो थर्टी फार्टि फै डिग्री रेडियन पाई बाय फोर मोस्टली नम्बर ट्वेल्थ वंटावे आटोमेटिका रेडियन वह वैल्यू फुल रेडियन सिक्सटी डिग्री सिक्सटी डिग्री पाई बाय थ्री नाइंटी डिग्री नाइंटी डिग्री पाई बाय टू इत वो रेडियन पटर डिग्री पटर रेडियन पटर सीटोल रेडियन ओके कंफ्यूज आगे इत डिग्री इत रेडियन सो ईक्वल पटर ओके फर्स्ट इन टेबल रोम रोम इंपार्ट सैन टीटा सो अत काीटा टैन टीटा कोसेकेंट टीटा सीकेंट टीटा का टीटा सो इोड वैल्यूल तरीना इत वैल्यू आलरे नम्बर टेन पड़ता लवन वह सो इत टेबल तरीजा नम्बर इत पी को ईडिया कईन टीटा वैल्यू पाती जीरो वन बै टू आक्चुअल सैन जीरो डिग्री वैल्यू जीरो वन बै टू वन बै रूट टू रूट थ्री बै टू वन इोड आक्चुअल इतनी ईसिया सर यापक आलरे नम्बर ना पड़ी टेन पड़ी लवन पड़ी सिंपला एपड़ी याचिका इत अब रिवर्स इंटेपा सो इोड़ रोम सिंपला टेन पड़चिपी इत काीटा वैल्यू पाती वैल्यू अब रिवर्स पट्टा काीटा वैल्यू वन रूट थ्री बै टू वन रूट थ्री बै टू वन बै रूट टू वन बै टू जीरो सो टैन टीटा वैल्यू सर इत रही डिवेड पड़ेद ना शार्ट टाला ओके जीरो बै वन जीरो डिवेड पड़ा वन बै रूट थ्री इतने पड़ा वन सो इत रूट थ्री इत इनफिनिटी नॉट डिफाइंड वन बै जीरो नॉट डिफाइंड ओके नेक्स्ट कोसेकेंट डेटा कोसेकेंट साइनोड रेसिप्रोकल रेसिप्रोकल इनफिनिटी रेसिप्रोकल टू वो इत रूट टू इत टू बै रूट थ्री
இது ஒன்று. சீக்கிரங்கிறது காசோட ரெசிபோக்கள், காசுக்கு ரெசிபோக்கள் எடுத்தோம்னா ஒன்று டூ பை ரூட் த்ரீ ரூட் டூ டூ இன்ஃபினிட்டி. சீக்கிரங்கிறது காசோட ரெசிபோக்கள், காட்டுங்கிறது டேனோட ரெசிபோக்கள். ரெசிபோக்கள் எடுத்தோம்னா இன்ஃபினிட்டி வருமா, இங்கே ரூட் த்ரீ, இதுக்கு ரெசிபோக்கள் எடுத்தான ஒரு ஒன்றுன்னு வரும், இதுக்கு ரெசிபோக்கள் எடுத்தால் ஒன் பை ரூட் த்ரீ. இப்போ இன்ஃபினிட்டிக்கு ரெசிபோக்கள் எடுத்தோம்னா ஜீரோ. ஸோ இந்த டேபிள் தெரிஞ்சாத, இந்த டேபிள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது டென்த்துலேயும் நீ படிச்சிருப்ப, லெவன்த்துலேயும் படிச்சிருப்ப, டுவெல்த்துலேயும் நீ படிச்சுதான், இது படித்தாதான் இன்வெஸ்ட்னா என்னென்னு உங்களுக்கு புரியும் சார். இதில் எப்படி, இதில் எது சார் ட்ரிக்னாமெட்ரினா என்ன சார் பண்ணுவோம், சைன் தேர்ட்டியோட வேல்யூ சிம்பிளாக சொல்லாமல் ஒன் பை டூ, சைன் ஃபார்ட்டி ஃபைவ் வேல்யூ ஒன் பை ரூட் டூ, டேன் ஃபார்ட்டி ஃபைவ் வேல்யூ ஒன்று. ஸோ இந்த மாதிரி ட்ரிக்னாமெட்ரியில் நம்ம போட்டிருப்போம், லெவன்த்துலேயும் போட்டிருப்போம் சார். டுவெல்த்தில் இதுக்கு நம்ம என்ன படிக்கணும் டாப்பிக்கு, இன்வெஸ்ட் ட்ரிக்னாமெட்ரி. ஸோ இன்வெஸ்ட்னா என்னென்னா ட்ரிக்னாமெட்ரியை பொறுத்தளவு இதெல்லாம், இதெல்லாம் கொஸ்டின். இந்த இடம் பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக கொஸ்டின், இதெல்லாம் ஆன்சர் ட்ரிக்னாமெட்ரியை பொறுத்தளவு. இன்வெஸ்ட் ட்ரிக்னாமெட்ரியை பொறுத்தளவு இதெல்லாம் கொஸ்டின், இதுதான் ஆன்சர். வெரி வெரி சிம்பிள், இதெல்லாம் கொஸ்டின், இதுதான் ஆன்சர். இப்போ நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா சார், நீங்கள் உங்கள் டவுட் வரலாம் சார், இது மட்டும் தான் க்வெஸ்சனாக இருக்குமா, கிடையாது. இது மட்டும் இருந்தால் எப்படி சார் போடுறது, இதிலே நெகட்டிவ் இருந்துச்சுன்னா எப்படி சார் போடுறது, இதில் இல்லாத வேல்யூ வந்தால் எப்படி சார் ஒர்க் அவுட் பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசனில் மெயினானது மூணு டைப் ஆஃப் பிரிங்க லெசன். இந்த லெசன்லேயே பார்த்தீங்கன்னா மூணு டைப் ஆஃப் பிரிக்கலாம், ப்ரூவ் தட் ஒன்று வரும், சால்வ்னு ஒன்று வரும், சிம்பிளிஃபை பண்ணுறதுன்னு ஒன்று வரும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற டாப்பிக்கில் இதில் இருந்தால் எப்படி சார் ஆன்சர் போடுறது, இதிலே நெகட்டிவ் வேல்யூ இருந்தால் எப்படி சார் ஆன்சர் போடுறது, இதில் இல்லாத வேல்யூ வந்தால் எப்படி போடுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைரெக்டாக எப்படி சார் ஆன்சர் போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற வேல்யூ வந்துச்சுன்னா எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி கேட்பானா, ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஒன் பை டூ. இது இன்வர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி, இன்வெஸ்ட் ரேஷியோ வச்சு போடுற வேல்யூ. இதுலேயே நெகட்டிவ் வேல்யூ வச்சு வரலாம், சிம்பிளாக போடலாம். இதுலேயே இந்த டேபிள் இல்லாத வேல்யூ வரலாம், அதுலேயும் நெகட்டிவ் வச்சு கூட வரலாம், அதெல்லாம் போடலாம், அதெல்லாம் ஃபர்தராக நம்ம பார்க்க போகிறோம். சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை டூ, வெரி சிம்பிள். சைனுக்கு நேரம் எங்கே ஒன் பை டூ இருக்குது, இங்கே ஒன் பை டூ இருக்கோ, இதோட டாப்பில் என்ன இருக்குது, ஆன்சர் என்ன இருக்குது, பை பை சிக்ஸ், அதுதான் ஆன்சர். இதோட ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பை பை சிக்ஸ். ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன். இப்போ ரெண்டாவது க்வெஸ்சன் பாருங்கள், டேன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன், டேனுக்கு நேரம் எங்கே இருக்குது பாருங்கள், ஒன்று, இதோட டாப்பில் என்ன இருக்குது, பை பை ஃபோர். ஸோ அப்போ ஆன்சர் பை பை ஃபோர், வெரி சிம்பிள். தேர்டு பாருங்கள், சீக்கன் இன்வெர்ஸ் ஆஃப் ரூட் டூ ப்ளஸ் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை ரூட் டூ, இந்த மாதிரி ப்ளஸ் பண்ணி கேட்கலாம். சீக்கன் இன்வெர்ஸ் ஆஃப் ரூட் டூ, சீக்கனுக்கு நேரம் பாருங்கள் ரூட் எங்கே இருக்குது, டாப்பில் என்ன இருக்குது, அங்கே பை பை ஃபோர். ஸோ ஃபுல்லாக ரேடியன்லேயே, நம்ம டுவெல்த்து வந்துட்டாவே ரேடியன்லேயே போயிடணும்ப்பா, சும்மா டிகிரியிலேயே எழுதக்கூடாது, ரைட்டாக அடுத்த லெவல் போகிறோம். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரேடியனில் மாற்றியே போடணும், உனக்கு கொடுக்குற க்வெஸ்சன் எல்லாமே ரேடியனில் தான் இருக்கும். ஓகே, ஸோ பை பை ஃபோர், சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை டூ, சைனுக்கு நேரம் ஒன் பை ரூட் பாருங்கள், டாப்பில் என்ன இருக்குது, பை பை ஃபோர். ஸோ பை பை ஃபோர், ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஃபார்ட்டி ஃபைவ் நைன்ட்டி. ஸோ இல்லை டூ பை பை ஃபோர், டூ பை பை ஃபோர் ஈக்குவல் டு பை பை டூ, அவ்வளோதான் சார். ஓகே, ஸோ சிம்பிளாக போகலாம். இந்த மாதிரி சிங்கிளாக கேட்டால் டைரெக்டாக போட்டுக்கலாம், ரெண்டு மூணு ஜாயின் பண்ணி கேட்டால் அந்த மாதிரி நம்ம டேபிள் வச்சு, அந்த டேபிள் தெரிஞ்சால் போதும், வெரி சிம்பிளாக போட்டுடலாம். இதில் நெகட்டிவ் ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், இந்த செகண்ட் க்வெஸ்சன் போகிறோம் பாருங்கள், ஃபைன் தி வேல்யூ ஆஃப், இப்போ இந்த மாதிரி ஒரு க்வெஸ்சன் போடுறோம் பாருங்கள், சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ரூட் த்ரீ பை டூ மைனஸ் காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை டூ. வாட்ஸ் வேல்யூ ஆஃப் சைன் ஆஃப் ரூட் த்ரீ பை டூ, சைனுக்கு நேரம் ரூட் த்ரீ பை டூ எங்கே இருக்குது பாரு, இங்கே இருக்கா, இதோட டாப்பில் என்ன இருக்கோ அதான் ஆன்சர். டாப்பில் என்ன இருக்குது, பை பை த்ரீ மைனஸ் காசுக்கு நேரம் ஒன் பை ரூட் இங்கே இருக்கா, அதோட டாப்பில் இருக்குது பை பை த்ரீ. இப்போ பை பை த்ரீ மைனஸ் பை பை த்ரீ ஆன்சர் என்ன வரும், அப்போ இதோட ஃபைனல் வேல்யூ ஜீரோ. ஓகே, இதோட ஃபைனல் வேல்யூ ஜீரோ. இப்போ இந்த மாதிரி இருக்குது, இங்கே பாருங்கள், சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை ரூட் டூ ப்ளஸ் காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை ரூட் டூ ப்ளஸ் டேன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் மைனஸ் காட் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன், இது ப்ளஸ் வச்சுக்கலாம், ப்ளஸ் காட் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன். வாட்ஸ் வேல்யூ ஆஃப் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை ரூட் டூ,
சைனுக்கு நேராக ஒரு பேருக்கிட்ட பாருங்கள், அதோட டாப்பில் என்ன இருக்குது? பை பை ஃபோர். அப்போ இதோட ஆன்சர் வந்து பை பை ஃபோர். காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை ரூட், காஸுக்கு நேரம் ஒன் பை ரூட் டாப்பில் என்ன இருக்குது? பை பை ஃபோர். ஸோ அப்போ இதோட ஆன்சர் பை பை ஃபோர். டேன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன், டேனுக்கு நேரம் ஒன்றிங்க இருக்குது டாப்பில் என்ன இருக்குது? அதுவும் பை பை ஃபோர் தான். ஸோ அடுத்து பாருங்கள், காட் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன், காட்டுங்கிறதுக்கு நேரம் ஒன்று டாப்பில் என்ன இருக்குது? பை பை ஃபோர். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா என்ன வரும்? எல்சி மட்டும் இது ஃபோரு. ஸோ ஃபுல்லாக ஆட் பண்ண என்ன வரும்? ஃபோர் பை. ஸோ இப்போ ஆன்சர் என்ன வரும்? பை. ஸோ நாலு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆட் பண்ணோம்னா ஃபோர் இன்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் பை, ரைட்டா? அப்போ இப்போ நம்ம பார்த்துருக்க என்னென்னா இன்வெர்ஸ் ரேசியோங்கிறது இது. ஸோ அந்த இன்வெர்ஸ் ரேசியோ வச்சு எப்படி நம்ம ப்ராப்ளம் போடுறோம் அப்படிங்கிறத மெயினாக பார்த்துருக்கோம். ஸோ இதில் சிங்கிள் வேல்யூ வச்சு வரலாம், இந்த மாதிரி ரெண்டு மூணு வேல்யூ வச்சு போடலாம். இப்போ இன்னொரு க்வெஸ்சன் பாருங்கள், தேர்ட் க்வெஸ்சனை பாருங்கள். ஃபைன் த வேல்யூ ஆஃப், இப்போ இந்த மாதிரி கேட்குறான், டூ சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் மைனஸ் டூ காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை டூ அல்லது த்ரீ காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை டூ, இந்த மாதிரியும் கேட்கலாம். நம்பர்ஸ் ஆட் பண்ணி கேட்கலாம். ஸோ டூ இன்ட்டு சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை டூ, சைனுக்கு நேரம் ஒன் பை டூ எங்கே இருக்குது? டாப்பில் வந்து பை பை சிக்ஸு. மைனஸ் த்ரீ இன்ட்டு காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஒன் பை டூ, காஸுக்கு நேரம் ஒன் பை டூ பை பை த்ரீ. அப்போ இதுக்கு நமக்கு எல்சியம் தெரிஞ்சால் போதும். நார்மலாக ஃபோர்த்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்போம் எல்சியம், அது தெரிஞ்சாலே போதும், சிம்பிளாக போட்டுடலாம். ஸோ இது கேன்சல் பண்ண வரும் பை பை த்ரீ, இது கேன்சல் பண்ணால் ஒன்று ஒன்று தரும். ஸோ எல்சியம் எடுத்தோம்னா என்ன வரும்? பை பை த்ரீ மைனஸ் ஒன்று வந்து இது மைனஸ் டூ பை பை த்ரீன்னு வரும். ஃபைனல் ஆன்சரை பாருங்கள், நெகட்டிவில் கூட வருது. இங்கே இது கேன்சல் பண்ணோம்னா இது பை பை த்ரீ, இது பை பை த்ரீ மைனஸ் பை, பை பை த்ரீ மைனஸ் பை, பை மைனஸ் த்ரீ பை, பை மைனஸ் த்ரீ பை மைனஸ் டூ பை பை த்ரீ. ஸோ இந்த மாதிரி நிறைய க்வெஸ்சன் கேட்கலாம்ப்பா, இதுலேயே நிறைய க்வெஸ்சன் வரலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருக்கிறது என்னென்னா இந்த ரேஷியோ வச்சு, இன்வெர்ஸ் ட்ரிக்னோமெட்ரி ரேஷியோ வச்சு சிம்பிளாக இந்த டேபிளுக்குள்ளே வேல்யூ வந்தால் எப்படி சார் போடுறது மட்டும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த டேபிளே நெகட்டிவ் வேல்யூ வந்தால் எப்படி சார் போகிறதுன்னு பார்க்க போகிறோம் அடுத்த கிளாஸில். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து போக போக பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் இல்லாத வேல்யூ வந்தால் எப்படி சார் போடுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்தராக அப்படியே நம்ம டுவெல்த்து போர்ஷன் இப்படியே கன்டினியூ பண்ணி அப்படியே போயிட்டே இருப்போம். ஓகே, தேங்க்யூ.